இப்போ பார்க்க போகிறது Royalenfield and Icon Motorsport limited edition shotgun650 custom built motorcycle worldwide 100 units மட்டும் சேல் பண்ண போறாங்க. 4 ரீஜன் பிரிச்சு இந்தியாவுக்கு மட்டும் 25 பைக்ஸ் கொடுக்க போறாங்க. இந்த மோட்டார் சைக்கிள் 4.25 lakhs எக்ஸ் ஷோரூம்ல வரப்போகுது. இந்த மோட்டார் சைக்கிள் உங்களுக்கு வேணும்னா ஆரி ஆப்ல போய் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் லைவ் பார்த்தீங்கன்னா February 12 8:30 PM ஓபன் ஆகுது. இது ஒரு ஃபாஸ்டர் ஃபிங்கர் மாதிரி தான். தமிழ்நாட்டுல யார் இந்த மோட்டார் சைக்கிள் ஓனர் ஆக போறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி அப்டேட்ஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.